ஹாய் கைஸ், டிடிஎஃப் வாசன். இவரு நம்ம ஊர் கோயம்புத்தூர்ல தான் காரமடைங்கிற ஒரு ஊர்ல பிறந்திருக்காரு. இவரோட அப்பா ஒரு போலீஸ் ஆபீசர். அவர் ஒரு ராயல் என்ஃபீல்ட் பைக்கை வச்சிருந்திருக்காரு. திடீர்னு ஒரு நாள் டிடிஎஃப் வாசன் 7வது படிக்கிற அந்த டைம்ல அவரோட அப்பா இறந்து போயிருக்காரு. அதனால அவர் வச்சிருந்த ராயல் என்ஃபீல்ட் பைக்குமே ரொம்ப நாளா ஓட்டாமலே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வாசன் காலேஜ் படிக்கிறப்ப அந்த பைக்கை ரெடி பண்ணி வாசன் என்ஃபீல்டர்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனலையும் ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த சேனல்ல அவ்வளோக்கா வியூஸ் போகாதனால அந்த சேனலை கை விட்டுறாரு. அதுக்கப்புறம் 2020 ஆகஸ்ட் மாசம் உருவாக்கப்பட்டதுதான் சொல்லப்படுற யூடியூப் சேனல். அந்த சேனல்ல கோயம்புத்தூர் டு லடாக்குங்கிற சீரிஸ் வேற லெவல்ல ஹிட் ஆகுது. அதுல இருந்து ஒவ்வொரு வீடியோமே பல மில்லியன்ஸ் வியூஸ் போகுது. சோ அதுல இருந்து இவருக்குமே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகுது. இப்படி ஒரு பையன் ஃபேமஸ் ஆனதும் இதை டிமோட்டிவேட் பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா? அந்த வகையில பாத்தீங்கன்னா நியூஸ் சேனல் இவர் பைக்கை ஃபாஸ்டா ஓட்டுறாருன்னு ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. சோ இது மூலமா அவர் மேல நிறைய போலீஸ் கேஸ் இருந்தாலுமே அவரோட சேனல் எடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கான தெளிவான விளக்கத்தை கொடுத்து பிரச்சனைகளை சிம்பிளா ஹேண்டில் பண்ணிருப்பாரு. இவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, என்னதான் நமக்கு பெரிய பிரச்சனை வந்தாலும் அது நம்ம சிம்பிளா எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு பெரிய மேட்டரே இல்லைங்க.